இது ஒரு ஓரியன் பிராண்ட்ல இருக்கக்கூடிய டேபிள் ஃபேன். இந்த ஃபேன் ரொம்ப ஸ்லோவா ரன் ஆகுது, காத்தே வரல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கையில கொடுத்துருக்காங்க. சோ ஏன் காத்தே வரல அப்படின்னா ஃபேன் ரொம்பவே ஸ்லோவா சுத்துது. சோ ஏன் ஸ்லோவா சுத்துது அப்படின்னா ரோட்டருக்கும் ஸ்டேட்டருக்கும் இடையில ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ரொம்பவே குறைவான அளவுல தான் உருவாகுது. சோ அதனால தான் ஃபேன் ரொம்பவே ஸ்லோவா சுத்துது. சோ ஏன் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ரொம்பவே குறைவான அளவுல உருவாகுது அப்படின்னா ஸ்டார்டிங் வைண்டிங்லயும் ரன்னிங் வைண்டிங்லயும் போகக்கூடிய கரண்ட்ல சரியான அளவுல ஃபேஸ் டிஃபரன்ஸ் நடக்கல. சோ ஏன் ஃபேஸ் டிஃபரன்ஸ் நடக்கல அப்படின்னா கெபாசிட்டர் பழுதானது தான் காரணம். சோ அதனால 2 MFD ல இருக்கக்கூடிய புது கெபாசிட்டர் நம்ம அப்படியே சேஞ்ச் பண்றோம். சோ இந்த புது கெபாசிட்டர் சேஞ்ச் பண்றது மூலமா ஸ்டார்டிங் வைண்டிங்லயும் ரன்னிங் வைண்டிங்லயும் போகக்கூடிய கரண்ட்ல சூப்பரா ஃபேஸ் டிஃபரன்ஸ் உருவாகும். சோ இங்க ப்ராப்பரான ஃபேஸ் டிஃபரன்ஸ் நடக்கிறதுனால ஸ்டேட்டருக்கும் ரோட்டருக்கும் இடையில உருவாகிற ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அருமையா இருக்கும். சோ ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்ட் சூப்பரா இருக்கும்போது கண்டிப்பா ஃபேன் சூப்பரா ரன் ஆகும், ஸ்பீடா ரன் ஆகும், ஏர் ஃப்ளோ சூப்பரா டெலிவரி ஆகும். சோ கெபாசிட்டர் ஆனது அதனுடைய வேலையை ப்ராப்பரா செய்யறதுனால ஏர் டெலிவரி அருமையா இருக்கு. சோ அவ்வளவுதான், நம்மளோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ ஏர் டெலிவரி அருமையா இருக்கு அப்படிங்கிறதுனால கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க நம்புறேன். சோ இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.